ஹலோ டியர்ஸ், வெல்கம் டு ஹெச்பி மேக்ஓவர். இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ் லுக்கோட லென்ஸ் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரெஷ் லுக்கோட ஒன் டே லென்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இன்றைக்கி நான் வாங்கியிருக்க ஷேட் வந்து ஃபியூர் ஹேஷல். நான் மோஸ்ட்லி என்னோடய பிரைட்ஸ்க்கெல்லாம் நான் இந்த ஷேட் தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு 10 பீசஸ் இருக்கும், அதாவது 5 பேர் இருக்கும். நீங்கள் இந்த ஒரு பாக்ஸ் வாங்கிட்டீங்கன்னா நம்ம ஒரு 5 பிரைட்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.